Hello friends, welcome back to our channel. நான் உங்க ரங்கராஜ். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பண்ண போறோம்னா ஒரு சூப்பர் கூல் ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்க போறோம். வீட்ல இருக்க பொருளை வச்சு ரொம்ப சூப்பரா செமையா ஒர்க் ஆகுற ஒரு ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியாவே செய்யலாம், ரொம்ப சூப்பராவே ஒர்க் ஆகும். கண்டிப்பா அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பாப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி யூடியூப்லயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்கில்டான ஃபேமிலில நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே சேரும். சரி வாங்க எப்படி செய்யறது அப்படின்றத பாப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரியே நான் கொடுத்துருக்க டைமென்ஷனில் அழகாக வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதில் நான் பிளாக் பார்டர் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஸோ அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் தான் வரும். இதை நீங்கள் கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. ஸோ கார்ட்போர்டு எடுத்து அதில் பிளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று, இந்த மாதிரி 2 பீஸ் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்தது இந்த மாதிரி ஒரு 2 சென்டிமீட்டர் டயாமீட்டர் இருக்க மாதிரி 2 பீஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டூத் பிக் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 நட் எடுத்துக்கோங்க. அதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பிளாக் கலர் மேலே அடித்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு கலருக்காக அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம், இல்லை அது உங்களோட கிரியேட்டிவிட்டி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு தேவையான பொருள் எல்லாமே கிடச்சிருச்சு. இப்போ எல்லாமே அசம்பிள் பண்ண போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு 2 இதை எடுத்துக்கோங்க, மெயின் பார்ட்டை. அடுத்தது இதை பேஸ்ட் பண்ணிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு 3 நட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதை இதுக்குள்ள ஃபிட் ஆகுற மாதிரி நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கரெக்டாக இப்படி ஃபிட் ஆகுற மாதிரி நல்லா கட் பண்ணிட்டு உள்ள இப்படி நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி 3யுமே இப்படி அழகாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் நம்ம சுற்றும் போது வெளியில் வராமல் இருக்கும். ஸோ அதனால தான் டைட்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ வச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ கிட்டத்தட்ட நம்ம முடிக்க போகிறோம். அடுத்தது அந்த 2 சின்ன இது செய்ய சொன்னேன் பார்த்தீங்களா, ஸோ இதை ஒரு பக்கம் முன்னாடியும் ஒரு பக்கம் பின்னாடியும் இப்படி வச்சு இந்த நடுவில் இந்த டூத் பிக்கை இல்லை இப்படி உள்ள நடுவில் மாட்டி விட்டுட்டோம்னா நமக்கு முடிஞ்சிடும். ஸோ அதுதான் இப்போ செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நடுவில் மாட்டுறதுக்கு ஒரு ஹோல் ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஹோல் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சின்னதை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இப்படி நடுவில் இப்படி அழகாக இன்செர்ட் பண்ணி இந்த சென்டர் பார்ட்டோட ஹோல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உள்ளே போனதும் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பட் இந்த சின்னது 2லையும் இருக்கிறது கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே இப்படி வச்சுட்டு இந்த அடுத்த சைடு இதை இப்படி மாட்டி விட்டுருங்க. இப்படி மாட்டிட்டு இந்த மற்றதை வெட்டிடுங்க. நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக 2 பக்கத்தையும் இப்படி சூப்பராக கிடைக்கும். நல்லா ஒட்டை கட் பண்ணிடுங்க. ஸோ கட் பண்ணதும் பாருங்கள், கிட்டத்தட்ட நமக்கு ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இப்படியாவும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் அழகாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் கலர் சேர்க்க போகிறேன். ஸோ கலர் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கலர் அடிச்சிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா ஷைனிங்காக ஓரளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு இது பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கலர் அடிக்கணும், இல்லை உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஃபிட்ஜெட் ஸ்பின்னரை நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு ஃபிட்ஜெட் ஸ்பின்னரும் பண்ணியிருக்கேன். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பேட்மேன் ஃபிட்ஜெட் ஸ்பின்னர். ஸோ இது பேட்மேனோட சிம்பிள் வச்சு செஞ்ச மாதிரி இது ஒன்று நான் செஞ்சுருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரிலாம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். நீங்கள் உங்களுடைய லோகோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு செமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் சூப்பராவே ஒர்க் ஆகுது. நீங்க கண்டிப்பா வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் இதை வச்சு ஜாலியா விளையாடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். இல்லாட்டி அவங்களே இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்க, அவங்களும் அதை பார்த்து செஞ்சுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ சோ மச் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. சோ இது ஈஸியா வீட்லயே எப்படி பண்றது அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோ பாக்குற 95% ஆஃப் பீப்புள் பாத்துக்கிட்டு மட்டும் தான் இருக்காங்க, ஆனா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காங்க. சோ ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். until then bye, have fun, love you all, peace out.